நம்ம நிறைய பேத்துக்கு அடுத்தவங்க சாப்பிட்ற சவுண்டு பிடிக்கவே பிடிக்காது. அவங்க ரொம்ப அதிகமா மெண்டு சாப்பிடுவாங்கப்பா, சத்தம் போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் ஒதுங்கி போவாங்க. இன்னொரு செட் ஆஃப் பீப்புளுக்கு என்னன்னா, அடுத்தவங்க மூச்சு விடுற சத்தம், அதாவது பயங்கரமா மூச்சு விட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுடைய சத்தம் பிடிக்காம ஒதுங்கி போவாங்க. இப்படிலாம் நீங்க ஒதுங்கி போனீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற டிசார்டர் தான் மிசோபோனியா. உங்களுக்கு இந்த டிசார்டர் இருக்கா இல்லையா அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் காமெடிக்கெல்லாம் சொல்லல, பிளஸ் யாரையும் கோவப்படுத்துறதுக்கு சொல்லல, சும்மா ஜென்ரலா ஒரு விஷயம் தான் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால யாரும் நினைச்சு வருத்தப்படுகிறாதீங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல நான் உங்களை பார்க்குறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்களுடைய தனுஷ் வாய்ஸ். தேங்க்யூ.